சிவபுராணம் பார்க்க வந்தவங்களுக்கு நன்றி. வெல்கம் டு எல்லா. இது பயங்கரமான வியூ. உங்களுக்கு ரொம்ப நிதானமான குடியா? இது வந்து அராக் அட்டாக். கோவாவில் உராக் மாதிரி இந்த ஊரில் அராக். அண்ட் இந்த பிளேஸோட வைப் நல்லாயிருக்கு. 360 எல்லாம் இப்படி ஒரு வைப்பில் இருக்கும்னு நாங்கள் 2 பேரும் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நேராக போய் போயிடும். அப்படி ரூம்லேருந்து அப்படி கதவை திறந்தோன்னு வச்சுங்களேன், இட்ஸ் அ பியூட்டிஃபுல் வியூ. அப்படி அழகாக இப்போ நமக்காக வந்து காஃபி போட்டு டீ போட்டு ரெடியாக இப்படி வச்சுருக்காங்க. ஸ்டார்ட் த டே. மார்னிங். சரி வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு 1/2 hour புக்கு படித்து பீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எங்கேயா கிளம்பி போகலான்றது தான் ஐடியா. லைட்டிங், மூட், வியூ, குளிர், ஜில் எல்லாமே ஆடி இருக்கு. இந்த ஊருக்கென்று அவ்வளவு புஷ்பங்களும் எங்கிருந்து வந்து சேர்ந்தனவோ தெரியாது. குளத்தை தாண்டி அப்பால் போனோமோ இல்லையோ, கொன்றை மரங்களிலிருந்து சரம் சரமாய் தொங்கும் பொன்னிற புஷ்பங்கள் கண்ணை கவர்கின்றன. அந்த மூலையில் சில அல்லிப்பூக்கள் ஒளிந்து நிற்கின்றன. நெற்றியின் மேலெல்லாம் மயிர் விழுந்து ஊசலாடி கொண்டிருந்தது. மே 1 இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான இடத்துல இருக்கும். இங்கேருந்து எனக்கு போக மனசு வர மாட்டேங்குது. சுற்றி பூக்களாக இருக்குது. படிக்க ஆரம்பித்த புக்குலேயும் ஃபுல்லாக பூக்களாக இருக்குது. ஓகே, இங்கேருந்து கிளம்பிட்டோம். பாய். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எப்படியா பட்டது. நேற்று நைட்டு இந்த ஸ்லோப்பில் ஏறி வர்றதுக்கு பயங்கரமாக இருந்தது. ஆமாம், இங்கே வேறுங்க ஹவுசஸ்லாம் இங்கே ஒரு மாதிரி அழகாக இருக்குது. ஃபுல்லாக செடி பயங்கரமாக அலைன் பண்ணி வச்சுருந்தேன். ஸ்டோரி அலைன் பண்ணி வச்சுருந்தது போயிடுச்சுன்றது எவ்வளோ பெரிய ஒர்த்துன்றது அது பண்ணவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. இப்போ சிங்கிலீஷ் வந்து கொஞ்சம் கூட எங்களால் கற்றுக்க முடியல. நாங்கள் ட்ரையும் பண்ணல. வாட்டருங்க பண்ணியிருக்காங்க போல இருக்கு இவங்க. நான் எதுவும் ட்ரை பண்ணல, நான் கற்றுக்கவும் இல்லை. இங்கிலீஷ் தமிழ் 2 தான். பட் வந்து நிறைய பேருக்கு இங்கே தமிழ்லாம் வந்து பேச தெரியல, தமிழ் புரியவும் இல்லை. இந்தியா அப்படின்னா ஹிந்தியான்னு மட்டும்தான் கேட்குறாங்க. ஆமாம். கொஞ்சம் நேற்று நான் வேட்டிலாம் கட்டிருந்தேன் பார்த்து யூ லுக் லைக் அ லங்கன் அப்படின்னாரு. நேற்று எம்பிலியப்பட்டி வந்து இறங்கினோன்னு அங்கேருந்து ஆட்டோ டிரைவர்ஸ்குள்ளே கசமுசான்னு ஏதோ கன்ஃபியூஷன். இவங்க வந்து ஸ்ரீலங்கனா இல்லை ஃபாரினர்ஸா என்ன அப்படின்னு வேஷ்டி கட்டியிருக்கிறத பார்த்து அப்புறமா ஒருத்தர் நம்ம ஏறின ஆட்டோ டிரைவர் அவர் யோசிச்சு இவங்க வந்து இந்தியா அப்படின்னு அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிக்கல, நம்ம சொன்னோம். அதெல்லாம் யோசிச்சு சொன்னார். ஸோ திஸ் இஸ் தி போலீஸ் ஸ்டேஷன் ஆஃப் எல்லா. போலீஸ் நிலையம் எல்லை தான் அது. ஆக்சுவலாக எல்லை. ரொம்ப நேரமாக ஒரு மியூசிக் ஆமாம் வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி மியூசிக்கு தோர்க்கே மேலே அதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. நம்ம சாப்பிடணுமே 11 மணிக்கு தானே.
11 10 20 தான் ஆகுதா? சரி நான் என்னன்றேன் உட்பிரவேசித்தல். சரி சரி ஓகேவா. ஹலோ ஹாய், யூ guys are open? Anything that we can get in like 10-15 minutes. We have a train to catch. அவங்ககிட்ட ஃபுட் இல்லை இப்போது, வெறும் காஃபி ஜூஸஸ்ன்ட்டாங்க. அதுதான் காஃபி. பிளேட்டிங்கே பயங்கரமாக இருக்குது. வெண்டைக்காய் ஓ, நான் ஒரு வெண்டைக்காய் பிரியன். ரைஸ் பானையில் குத்துக்கிறாங்க வேற. நான் படிக்கவே பாதியிலே இருக்கேன், போயிட போகுது. இங்கேருந்து கிளம்பிட்டோம். மணி 10:52, 11 மணிக்கு ட்ரெயின். அர்ஜென்ட்டாக போயிட்டு நம்ம ட்ரெயின் ஏற பார்க்கணும். இருக்கு நான் கொடுத்துட்டேன். எல்லோ ஸ்டேஷன். வணக்கம் அயூபோவன். ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே எல்லாவில் இருக்கோம். பதுலாலேருந்து கண்டி போகிற ட்ரெயினுக்கு தான் நம்ம போகணும். இந்த நனுவையானன்றதுலேருந்து தான் நுவாரெல்லியா இருக்குது. பிளாட்ஃபார்ம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்களா? 2 tickets. That's it? செகண்ட் கிளாஸ். செகண்ட் கிளாஸ். How much is it? 1200 For both of us? நிறைய பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டும் இருக்கு. This is the LR railway station. பீஸ் அழகாக இருக்குது. கண்டி this side? இந்தியா. இது தமிழ் சென்னை. இங்கே இருக்கு. தேங்க்யூ. கண்டி 157 கிலோமீட்டர். ஓ தெம்மோதாரா இந்த பக்கம் 6 கிலோமீட்டரா தங்கம்? ஆனால் இப்போ இந்த பக்கம் தான் தங்கம் அந்த இது இருக்குது. இல்லை அது 9 ஆர்ச் பிரிட்ஜ் இந்த பக்கம் வருமா? இல்லை இந்த பக்கம் ஓ இந்த பக்கம் வராது இப்போது. இந்த பக்கம் தான் போகும். இந்த பக்கம் தான் போகணுமா? 2.5 கிலோமீட்டர். ஓகே. நடந்து போனீங்கன்னா 2.5 கிலோமீட்டர். ஓகே. வாகனத்தில் போனீங்கன்னா சரி. இப்போது கண்டிக்கு 11:05 இந்த ட்ரெயின் விட்டால் அடுத்த ட்ரெயின் இருக்கா? அடுத்த எண்ணுக்கு 12:10. 12:10 இருக்கா? இதே டிக்கெட்டில் போகலாமா? reservation kapni normal ticket second class. You can use this for that train. This for the train? Okay. என்ன அப்படி படுத்துறீங்க? இது தாண்டி போனா அவர் வந்து அங்கே போயிட்டு ட்ராக் மாற்றுறதுக்காக போயிருக்காரு. ஸோ அதை பார்க்கலாம். நானும் அப்படியே பின்னாடி வந்திருக்கேன். ஆஹா வியூஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. அவர் எங்கே போனார்? எங்கேயோ போயிட்டாரு. இது வழியாக தான் இப்போ ட்ரெயின் வரும். இப்போ வந்து பெரிய கன்ஃபியூஷன். இந்த பக்கம் போனால் தான் 9 ஆர்ச் பிரிட்ஜ் இருக்குது. அங்கே போகிறோமா இல்லையான்றது ஒரு டவுட்டு. ஆனால் இந்த ட்ரெயின் விட்டால் அடுத்த ட்ரெயின் செம ஸ்லோவாக போகுமா, 10 மணி நேரம் போகுமா. ஸோ அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுருக்கிறோம். அண்ணா ஸ்மால் டவுட். லாஸ்ட் ட்ரெயின் இங்கேருந்து கண்டிக்கு எப்போது? லாஸ்ட் ட்ரெயின் இன்னைக்கா? இன்னைக்கு வந்து 7 மணிக்கு ஈவினிங் 7 மணிக்கா? லாஸ்ட் ட்ரெயின். ஓகே. அது எப்போ மார்னிங் தான் போவோம்ல? மார்னிங் 6 மணிக்கு போயிடும். 6 மணிக்கு போயிடும் கண்டிக்கு? இல்லை கண்டிக்கு 2 மணிக்கு போயிடும். ஓ 2 மணிக்கெலாம் போயிடும். ஓகே. ஆனால் அது இருட்டாக இருக்கிறதால இந்த சீனிக்கான விஷயங்கள் பார்க்க முடியாது இல்லை? வேஸ்ட்டு. ட்ரெயின் போனீங்கன்னா சரி. மார்னிங் இருக்குது 6:40 இருக்குது. அந்த ட்ரெயினுக்கு போனீங்கன்னா நல்லா பார்த்துட்டு போகலாம். இன்றைக்கி நாளைக்கு காலையில் 6 மணிக்கு. அது புக் பண்ணியிருக்கீங்களா? இல்லை பண்ணலை. அப்போ புக் பண்ண அப்படியே நார்மல் டிக்கெட் எடுத்து போகலாம். காலையில் ஆக்கள் இருக்காங்க. ஓகே. எல்லாரும் இருந்துருவோம்மா இன்னைக்கு? ஜஃப்னா மறந்துடுறீங்களா? அப்போது மன்னார் ஐலாண்ட் மறந்துடுறீங்களா? ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் இங்கே வந்து நிற்கிற வரைக்கும் எங்களுக்கு தெரிய போகிறது இல்லை நாங்கள் அதில் போக போகிறோமா இல்லையான்னு. அண்ணன் இங்கே தான் ட்ராக் மாற்றினாரா? This is that ever famous train.
சரி என்ன பண்ணுறீங்க? சரி வா ஏறு வா. ஏறின பிறகும் குழப்பத்தில் இருக்கும் இரு ஜீவன்கள். நீங்கள் பின்னுக்கு வர ட்ரெயினில் போனீங்கன்னா 11 மணிக்கு தான் கண்டிக்கு போகும். அந்த ட்ரெயினை நம்பி இருக்க வேணாம். தெரியல, ரயில்வே ஸ்டேஷன். அழகா தமிழ் பாட்டெலாம் கேட்குறாங்க யாரோ. இதுதான் கடைசி. நாங்கள் கீழே இறங்கிட்டோம் தீயாத்தலவா ரயில்வே ஸ்டேஷனில். ஏன்னா அடுத்து திருப்பி பேக் டு எல்லாம் போகலான்றது தான் முடிவு. பாக் திஸ் ட்ரெயின். ட்ரெயின் வரும். சரியா ஒரு 20-25 நிமிஷத்தில் வரும். நான் அந்த ட்ரெயினுக்கு நான் பண்டாராவில் அடுத்த ஸ்டேஷன் வாங்க வாங்க வாங்க. இந்த மாதிரி சரியான க்ரௌட் வரும். இன்னும் நெருக்கமாக தான் வரும். பரவாயில்ல பரவாயில்ல. சொல்லி பண்டாரில் சரி எல்லா கிலோ டெமோதுரை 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 பிரிட்ஜு போனோம்ல.
இப்போ தான் ஒரு மாதிரி பீஸாக இருக்குது. ஏன்னா அந்த ட்ரெயினில் என்ன வரணுமோ அதை பார்க்கணுமோ அதை பார்த்துட்டோன்ற ஃபீலிங் வந்துச்சு. சொல்லலாம். எங்கே அந்த பக்கம் போய் எங்கே நிற்பீங்க சொல்லுங்கள். பட் அங்கே தான் எங்கேயாவது நிற்கணும். அழகாக ட்ராக்கில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இங்கே தான் நடக்கும். ஜாலியாக ட்ராக்கில் நடந்து போகலாம். தியத்தல்வா ஸ்டேஷன் சிறந்த காகித விமானம். சிறுவர்கள் புக்கெலாம் இருக்குது. இங்கே நிறைய புக்ஸ் இருக்குது இந்த ஸ்டேஷனில். அது வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ யாராவது வந்து படிக்கணுன்னா வந்து அப்படியே படிச்சுட்டு போவாங்க போல் இருக்குது. இல்லை வெயிட்டிங் டைமில் இந்த மாதிரி டைம்லலாம் வந்து அழகாக புக் எடுத்து படிக்கலாம். நியூஸ் பேப்பர்ஸ், லீஃப்லெட்ஸ், மேகசின்ஸ், நாவல்ஸ், த இன்னோவேட்டர்ஸ் டிஎன்ஏ பாருங்கள். எல்லா விதமான புக்ஸும் இருக்குது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சிங்களம் புக்ஸ் இருக்குது. தமிழில் இது ஒன்று இருக்குது. வேறு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. சிறுவர் கதை பேசாமல் உட்காந்து படிக்கலான் இருக்கேன் நான். தமோதராக்கு ட்ரெயின் ஏறிட்டோம். பேசிக்கலி என்ன ட்ரெயின்னா கூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிற ட்ரெயின். மொத்தமே ஒரு 2 கம்பார்ட்மெண்ட் தான் இருக்குது. அதில் எல்லாருமே ஏறி போகிறாங்க. நம்மளும் ஏறி போகிறோம். தமிழ் ஃபேமிலி ஃப்ரம் நுவரெலியா. எங்களை ஸ்வீட்டாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த ஆண்டி இவங்க எல்லாருமே. இப்போ வந்து 1.5 லட்சம் டிக்கெட். ஓ, அது ஒரு 2 மாதம் 6-7 மாதத்துக்குள்ள. முன்னாடி 50,000 போகலாம். இப்போ 1.5 லட்சம் கேட்குறாங்களாம் இந்தியா போகிறதுக்கு. ஸ்ரீலங்காலேருந்து சென்னைக்கு என்ன எடுத்துன்னு வந்தால் விற்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போசியா சாப்பிட்டு இதெல்லாம் இருக்கு. ஆறெல்லாம் இருக்கு. நல்லா ஸ்விமிங் பூல் மாதிரி ஆறெல்லாம் இருக்கு. எனக்கு வீட்டுல நல்ல ஒரு சீனரி இருக்கு. நீங்க வந்துட்டு போங்களே. அப்படியே வந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நல்ல இருக்கு. எங்க வீடுங்க சொன்னீங்க? குடுவரையில நீங்க வந்து இறங்கலாம். நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் தான் குடுவரை. அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, போயிட்டு வரலாமா? குடுவரை விரலிக்காய் சாப்பிடுதா? இது வந்து அவிச்சி கொஞ்சம் புளிப்பா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கசப்பா. எல்லா புக்ஸுமே அங்கேருந்து வருதா? ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் வந்து அபுதாபி இல்லைனா இந்தியா அந்த மாதிரி வெளியூர்லேருந்து தான் வருதோம். அண்ணன் வந்துட்டாரு.
போகிறேன், எடுக்கணும்னு ஆசை. ஆசை, ஆமாம், நிறைவேறணும். அவக்காடோ மரம். மீனாட்சி பிரிட்ஜெல்லாம் இறங்கி போய் பார்க்குற அளவுக்கு ஒரு தேலன்றாங்க இவங்க. நீங்கள் எதுக்காக ரிட்டர்ன் வந்திருக்கீங்க? அவள்தானுங்களா? தெமோதரா. மக்களே, காலைல எல்லாலேருந்து கிளம்பி கண்டி போனோம், ட்ரெயின் ஏறணுமா. அப்புறம் அந்த ட்ரெயின் போரிங்காக இருந்துச்சுன்னு தேத்வாலாவில் இறங்கணுமா. அங்கேயும் திரும்பி பிரிட்ஜு பார்க்கணுன்னு தெமோதராக்கு ட்ரெயின் ஏறணுமா. இந்த ட்ரெயினில் நம்ம இவங்களை மீட் பண்ணோமா. அவங்க கூட இப்போது உதாரா வந்துட்டோம். அவங்க அப்பா தோ திஸ் ஃபேமிலி. அவங்க வந்து தமிழ் ஸ்பீக்கிங் ஃபேமிலி. அவங்க வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன் அப்படின்னாங்க. வந்துட்டு போகிறோம், அவ்வளோதான். நமக்கு தான் அது பிடிக்குமே. உடுவரை ஃபோட்டோ காப்பி, ஃபோன் ரீலோட், இமெயில், யூட்டிலிட்டி பில் பேமெண்ட்ஸ், அதுக்கெல்லாம் இங்கே ஒரு கடை இருக்குது. ஏரியா டாக்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பழமெல்லாம் எடுக்கிறதா செலவெல்லாம் யாருது? பொங்க சுருக்க பற்றியா? சுருக்கன்னா வேகமான அர்த்தம். இங்கேயே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித்தியாசம் இருக்கும். ஆமாம், யாழ்ப்பாணத்தில் வந்து நல்ல வடிவாக அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அது நல்ல வேறு தமிழ். ஆமாம், ரொம்ப சுத்தமாக பேசுவாங்க. ஆறு நதி, இந்த நதியில் தான் குளிக்கலான் இருக்காங்க. பார்ப்போம். அதாவது பயணம் பண்ணுறப்போ இந்த மாதிரி மக்களை சந்திச்சு அவங்களோட இருக்கிறது தான் பிடிக்கும். ஸோ அது நடக்குது அப்படின்னும் போது குசி. எங்கள் 2 பேருக்கு ஆக்சுவலாக செம குசியாக இருக்குது. நாங்கள் வடி ஜாலியாக போகிறோம், அவங்களுக்கும் ஜாலியாக இருக்குது. யாரும் வராங்க வீட்டுக்கு, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறோம், ஜாலியாக இருக்கும். நான் பாருங்க எப்படி வைப் பண்ணிட்டு போகிறாங்க. மழை தூரிக்கிட்டு இருக்கு லைட்டாக. அண்ட் ஒரு சின்ன மலையேற்ற மாதிரி ஒன்று ஏறிக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே ஃப்ளாட்டே ஆகலை. ஆகும், தோ ஆகுது. கேமரா நினைக்கக்கூடாது. சரி, கட் பண்ணி அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கலாம் வாங்க. ஏய் பூனா, இதுதான் அவங்க வீடு. இங்கே தான் வந்திருக்கோம். மணி 2:30. அங்கங்கே ஒரு கருப்பு ஹேர் பேண்ட் இருக்குது. அதெல்லாம் ஏஸ்துங்க. அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க பெட்ரூமில் வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் வேணால் ரெஸ்ட் எடுக்கன்னு இருக்காங்க. அந்த செயல் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து புளிய மரம். பழைய இலை போய் புதிய இலை வந்துட்டுருக்கு, அதனால தான் இந்த கலர் சேஞ்ச் அப்படின்னாரு. நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆஹா,
மழையில் கொடை பிடிச்சிட்டு வெளியில் போகிறோம். வாங்க போவோம். சமாதி நிவாகனா அப்படி இல்லை, இந்த போதை வசத்துக்கு அடிமையாகிறாங்க தானே. ஆமாம் ஆமாம். அவங்கள கண்ட்ரோல் பண்ணாதகிறாங்க. திருத்த கலைஞர் கொண்டு வந்து கட்டுப்படுத்தி ஓகே கொடுக்காம அவங்கள வச்சு. ஓகே ஓகே ஓகே. துரியங்க மரம் 2 வருஷத்துல தான் காய் காய்க்கும். 2 வருஷத்துக்கு ஒரு தடவையா? வாசம் அடிக்குமா? ஓ சரி, சகதி ஆகாமல் என்ன ட்ரிப். க்ளவுட்ஸும் மவுண்டன்ஸும் வந்து பயங்கர இருக்குது. இந்த மலைக்கெல்லாம் என்ன பேர் எதாவது வச்சுருக்காங்களா? அது பேரானு இல்லை. பேர் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து பஸ் டு கொலம்போ. ஆனால் அந்த பக்கம் போகிற பஸ்லாம் பதிலாக போகுது. ஏரியா கைப்படுது. நீங்களும் தமிழ் பேசுவீங்களா? முஸ்லீமாக இருந்தாலே தமிழ் பேசு. ஸ்ரீலங்காவில் அழகு அழகு அழகு. அப்புறம் இப்படி தமிழ் பேசுகிறேன். கியூட்டாக இருக்காரு. பயங்கரமான ஒரு செட்டப்பில் இப்போ சாப்பிட போகிறோம். அழகாக இருக்குது மக்களே. இது வந்து வேறு லெவல் கவனிப்பு. பயங்கரமான சாப்பாடு. இந்த மாதிரி உட்காந்து நான் சாப்பிட்ணுன்னு நினச்சிருக்கேன், ஆனால் சாப்பிட்டதில்லை. இந்த மாதிரி நெகிழ்ச்சியாக இருக்குது. மணி 5:45. இப்போ தான் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புறோம். டாடா, பை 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 மக்களே, தேங்க்யூ. பார்த்தீங்கன்னா டேமை திறந்து விட்ருக்காங்க. அதனால் மழை வேறு பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்ததால் தண்ணி பீச்சிக்கிட்டு அடிக்குது. அங்கே இறங்கி கழுவினா அந்த இடத்த தான் மூடிடுச்சு. ஓ இப்போ இறங்கி கால் அலமணி இடம்லாம் இப்போ ஃபுல் வெள்ளம். பை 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 பதுலா. இப்போ அந்த குடும்பத்தோட அவங்க போய் மீட் பண்ணிட்டு வந்தது நேட்டிவ் ஸ்ரீலங்கன்ஸ் அவங்க. ஸோ இந்த பொருளாதார கிரைசிஸ், பேசிக்கலி எக்கனாமிக் கிரைசிஸ்னால இந்த மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அரசியல்வாதிகளும் அரசியல் பண்ணுறதால ஊழல் பண்ணுறதால எவ்வளோ பாதிப்பு அப்படின்றதெல்லாம் நிறைய நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். பயங்கர இதாக இருந்தது. பட்டு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நாள். எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மீல் வந்து மனசும் வயிறும் பயங்கர நிறைஞ்சு அந்த மாதிரியான ஒரு மீலாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணத்தோடு நம்ம வந்து டே 4 முடிச்சிக்கலாம். நாளைக்கு எங்கே கட் பண்ணால் ஓப்பன் பண்ணால் எங்கே இருக்குன்றது தெரில. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிப்போம். ஏன்னா இப்போ எங்கே போகிறோம் வரலாம், என்ன வேணால் ஆகலாம். சரி, ஓகே மக்களே, நம்ம அடுத்து சந்திப்போம். சிவபுராணம் பார்த்ததுக்கு நன்றி.